வணக்கம். இன்னைக்கு நம்ம செய்ய போறது ரொம்பவும் பாரம்பரியமான ஒரு ஹெல்த்தியான டிஷ்னு கூட சொல்லலாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா கோதுமை பாயாசம் எப்படி செய்யறதுந்தாங்க. பொதுவா இந்த பாயாசத்தை உடைச்ச கோதுமையிலையும் செய்யலாம், இல்லைன்னா கோதுமை ரவை வச்சும் செய்யலாம். நம்ம இன்னைக்கு கோதுமை ரவை வச்சு தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கோதுமை ரவை ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். வெல்லம் வந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் தேவைன்னா அதிகமாக கூட எடுத்துக்கலாம். பசும் பால் வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோங்க. நெய் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். முந்திரி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. திராட்சையும் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் நம்மளுக்கு இப்போது செய்ய தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கூட கோதுமை ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்சம் நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டு நம்ம பால் எடுத்து ஊற்றி வேக வச்சிட வேண்டியதாங்க. நம்ம கோதுமை ரவை எடுத்த அதே கப்பில் வந்து ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு 4 விசில் விட்டுறலாம். இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை போட்டுக்குங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கரையணும். அது இப்போ இது மாதிரி நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம தேங்காவையும் வறுத்து எடுத்துக்கலாம். கூட லைட்டாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் லைட்டாக சவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. இப்போது தேங்காய் இந்த அளவுக்கு வறுத்துருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம முந்திரி திராட்சையை போட்டு வறுத்துக்கலாம். மறுபடியும் லைட்டாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். கூட முந்திரியும் போட்டுக்குங்க. போட்டு நல்லா வறுத்து விடுங்க. நல்லா இப்போ வறுத்தாச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ விசில் வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியுது. இப்போது நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூட நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காவையும் போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக இப்போ நம்ம தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான எளிமையான ஒரு பாயாசத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.